Hi friends, welcome to our channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம இத பத்தி பார்க்க போறோம் அப்படினு பார்த்துட்டோம்னா பேர்ட்ஸ்க்கு மல்டிவிட்டமினோட தேவை இருக்கா இல்லையா? சோ அப்படி கொடுக்கணும்னா நம்ம வந்து மல்டிவிட்டமின் சிரப்பை வந்து நம்ம கொடுக்கலாமா இல்ல வந்து அது தேவை இல்ல நேச்சுரலாவே ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குமா? சோ இத பத்தி தான் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம் இந்த வீடியோல. சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்துட்டிங்கன்னா இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து இந்த மல்டிவிட்டமின் சிரப் அப்படிங்கிற மாதிரி வந்து சப்ளிமெண்ட் இருக்கும். ஸோ இந்த சப்ளிமெண்ட் வந்து பேர்ட்ஸுக்கு உண்மையிலே தேவை இருக்கா இல்லை அந்த சப்ளிமெண்ட் இல்லாமல் நம்ம வந்து நேச்சுரலாக கொடுக்குற ஃபுட்ஸ்லேயே வந்து நம்ம பார்த்துக்கலாம் பேர்ட்ஸோட ஹெல்த் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டிஸ்கஷன் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் வந்து எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணுற டைத்தில் நான் ஏதாவது இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்கும். ஸோ எப்பயும் சொல்கிற மாதிரி ஒரு லைக் வந்து பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட சேனலும் இன்னும் நிறைய கம்யூனிட்டிக்கு ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு அப்படியே வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த மல்டி விட்டமின் சிரப் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா ஜென்ரலாக வந்து அதாவது வந்து நம்ம மனுஷங்களுக்கே வந்து மல்டிவிட்டமின் டேப்லெட்ஸ் இருக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய டேப்லெட்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா மல்டிவிட்டமின் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா வந்து எல்லா விட்டமின்ஸும் சேர்ந்த மாதிரி அந்த டேப்லெட்ஸில் இருக்கும். லைக் வந்து விட்டமின் A, B12 அந்த மாதிரி வந்து எக்கச்சக்க விட்டமின்ஸ் இருக்கும். ஸோ இந்த விட்டமின்ஸ்லாம் நிறைஞ்ச டேப்லெட்ஸும் இருக்கும், சிரப்பும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்க சிரப்ஸ் வந்து நமக்கு வந்து சப்போஸ் நம்ம உடம்பு முடியாமல் இருக்கோம் இல்லைனா வந்து ஏதோ ஒரு விட்டமின்ஸ் வந்து குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் வந்து நமக்கு எடுக்க சொல்லுவாங்க டாக்டர் சைட்லேருந்து. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து பேர்ட்ஸுக்குமே இந்த மாதிரி மல்டிவிட்டமின் சிரப் அப்படிங்கிறது வந்து நம்ம கொடுக்கலாம். லைக் வந்து நம்ம ஹியூமன்ஸ் யூஸ் பண்ணுறதா வந்து நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுப்போம். அதை தாண்டி வந்து பேர்ட்ஸுக்குன்னு தனியாக நிறைய பிராண்ட்ஸில் வந்து எக்ஸ்க்ளூசிவாகவும் இருக்குது. ஸோ அப்படி நம்ம பார்த்துட்டோம்னா வந்து புதுசாக பேர்ட்ஸ் வாங்கி வளர்க்குறவங்க இல்லை வந்து நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து இந்த மல்டிவிட்டமின்னா என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் டவுட் வந்து கேட்குறீங்க. ஸோ இந்த மல்டிவிட்டமின்னா என்ன, எப்படி கொடுக்கணும், அது எல்லாமே வந்து நான் ஒரு டீட்டெயில்டு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஆல்ரெடி பழைய வீடியோ இருக்குது. ஸோ அது வந்து பேர்ட்ஸ் டிசீஸ் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ அதை வந்து போய் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஜென்ரலாக தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மல்டிவிட்டமினோட சிரப் வந்து நம்மளோட பேர்ட்ஸுக்கு எப்போல்லாம் தேவைப்படும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து பேர்ட்ஸோட உடம்புல வந்து விட்டமின் குறைபாடு இருக்குது. லைக் வந்து பேர்ட்ஸ் வந்து முட்டை போடுறப்போ வந்து பேர்ட்ஸ் ரொம்ப வீக் ஆயிடுது. அதே மாதிரி ப்ரீட் பண்ணுறப்ப வீக் ஆயிடுது. இல்லைனா வந்து சீசன் சேஞ்ச் அப்போ வந்து பேர்ட்ஸ் வந்து ஒரு மாதிரி வீக் ஆகி சொனங்கி ஒரு மாதிரி பஃப்டப்பாகி உட்காந்துருது. ஸோ அந்த மாதிரி டயத்தில் தான் வந்து இந்த மல்டிவிட்டமின் சிரப் அப்படிங்கிற வந்து மெயினாகவே யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி மல்டிவிட்டமின் சிரப்பை வந்து நீங்கள் எப்படி கொடுக்கலாம்னா வந்து பேர்ட்ஸ் குடிக்கிற தண்ணியில் வந்து ஒரு 1 or 2 drops வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். இல்லைனா வந்து அது வாயை திறந்து கூட ஒரு ட்ராப் போட்டுக்கலாம். இல்லைனா அது ஏதாவது ஃபுட்டு சாப்பிடுதுன்னா அந்த ஃபுட்டில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். லைக் வந்து வெட் ஃபுட் சொல்கிறேன். லைக் நீங்கள் வெஜிடபிள்ஸோ கீரையோ ஏதாவது கொடுக்குறீங்கன்னா அதில் கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து இந்த மல்டிவிட்டமின் அப்படிங்கிறது கொடுக்கலாம். மெயினாக வந்து இந்த மல்டிவிட்டமின் வந்து என்னெல்லாம் பூஸ்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து பேர்ட்ஸோட ஹெல்த்தை வந்து பூஸ்ட் பண்ணும். பேர்ட்ஸோட உடம்புல வந்து ஏதாவது விட்டமின் குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அதை வந்து ஈக்குவலாக பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸ் வந்து அடிக்கடி ப்ரீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து பேர்ட்ஸோட எனர்ஜி லாஸ் வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து அதையுமே இந்த மல்டிவிட்டமின் அப்படிங்கிறத வந்து ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணும். பேர்ட்ஸோட ஹெல்த்தை கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸோட ஃபெதர் வந்து நிறைய லாஸ் ஆகுதுன்னா அந்த ஃபெதர் க்ரோத்துக்கும் வந்து இந்த மல்டிவிட்டமின் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஓவரால் ஹெல்த்துக்கு வந்து இந்த மல்டிவிட்டமின் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மல்டிவிட்டமின் தாண்டி நம்ம நேச்சுரலாக பார்த்துக்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா நேச்சுரலாக நீங்கள் கொடுக்கணும்னா இந்த எல்லா விட்டமின்ஸும் சேர்ந்து வரணும்னா நீங்கள் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், கீரை, எக்கு, நட்ஸு ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரெகுலராக டயட்டில் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கனாலே வந்து உங்களோட பேர்ட்ஸோட ஹெல்த் வந்து நார்மலாகவே இருக்கும். பட் இந்த மல்டிவிட்டமின் சிரப் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது எனக்கு பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சப்போஸ் உங்களோட பேர்ட்ஸ் வந்து டக்குன்னு சிக்காகுது. ஸோ அந்த டயட்டில் வந்து நமக்கு நேச்சுரல் ஃபுட் அப்படிங்கிற வந்து பெருசாக வந்து வேகமாக ஹெல்ப் பண்ணாது. பட் இந்த மல்டிவிட்டமின் அப்படிங்கிற வந்து நீங்கள் நைட்டு கொடுத்தாலே வந்து அடுத்த நாள் கூட கொஞ்சம் தெளிச்சி ஆயிரும் பேர்ட்ஸு. ஸோ அதனால் மேக்ஸிமம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ இந்த சிரப் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது வீட்டில் வச்சுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் யூஸ் பண்ணுற பிராண்ட் வந்து A to Zன்னு ஒரு பிராண்ட் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் நானும் வந்து நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். மற்றபடி இது வந்து ஜிங்கோவிட்னு இருக்கும், A to Zன்னு இருக்கும், நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு பிராண்டில் வந்து நீங்கள் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ மல்டிவிட்டமின்
ரொம்ப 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 முக்கியம் பேர்ட்ஸுக்கு. அதை மட்டும் நான் இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறேன். மற்றபடி வந்து பிராண்ட்ஸு சஜஷன் எல்லாமே வந்து உங்ககிட்ட நான் விட்டுறேன். ஏன்னா வந்து நான் பர்சனல் யூஸ் பண்ணுறது வந்து A to Z. மற்றபடி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஜிங்கோவிட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து எது கரெக்டாக இருக்குமோ அதை வந்து ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. பேர்ட்ஸ் வந்து சடனாக சிக்காது, ஒரு கிளைமேட் சேஞ்சில் சிக்காதுன்னா அப்போ மட்டும் இந்த மல்டிவிட்டமின் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ரெகுலராக கொடுக்கணும்னா மாதத்துக்கு ஒரு தடவை 2 தடவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். ஸோ இன்னைக்கு வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நம்ம சேனல் விஷயம் பெட்ஸாவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, கூட பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோ. நம்ம Instagram, Telegram, Facebook லிங்க் வந்து விஷயம் கொடுத்தேன், மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.